உங்களுக்கு தெரியுமா, ஒரு தந்தையின் கோபம் எப்படி 700 வருட வம்சத்தை அழித்தது? 1581 ரஷ்யாவின் மன்னன் இவான் தி டெரிபிள் தன் மருமகளை பார்த்து கோபம் கொண்டான். அவளுடைய அநாகரீகமானது என்று நினைத்து அவளை தாக்கினான். இதனால் அவளுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டது. இதை கண்ட மகன் இவனோவிச் தன் தந்தையை எதிர்த்தான். அப்பொழுது மன்னனின் கோபம் வெடித்தது. இரும்பு முனையுள்ள தடியால் தன் மகனின் தலையில் அடித்தான். மகனின் மண்டை உடைந்தது. உடனே மன்னன் தன் தவறை உணர்ந்தான். இறக்கும் மகனை 3 நாள் தூக்கி வைத்து மன்னிப்பு கேட்டான். ஆனால் மகன் இறந்து விட்டான். இதனால் பலவீனமான ஃபியோடார் மட்டுமே வாரிசாக இருந்தான். இது ரஷ்யாவை கிட்டத்தட்ட அழித்த பெரும் கொந்தளிப்பிற்கு வழிவகுத்தது. ஒரு கோப வெடிப்பு ஒரு சாம்ராஜ்யத்தையே மாற்றிவிட்டது.